ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் வில்லேஜ் வெட்டி பாய்ஸ் பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப ஒரு வீடியோ போடலான்ட்டு. இப்போ என்னென்னா, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற ஆடுங்க. இதெல்லாம் வெள்ளாடு, கொடியாடு, ஒரே ஒரு செம்பரி கெடா ஒன்று இருக்குது. இதெல்லாம் நான் வளர்க்குறது, இதெல்லாம் அடுத்தவங்க வளர்க்குறதுல நான் வளர்க்குறது. நான் ரொம்ப நாளாக வளர்த்துட்ருக்கேன். எல்லாம் போடுறாங்க, எனக்கு போடுறதுக்கு விருப்பம் கிடையாது. எதாலும் போடுறேன். இதெல்லாம் நம்மக்கிட்ட ஆடு புதுசாக குட்டி போட்டது. அந்த ஆடு வந்து 3 குட்டி போட்டிருக்கு. இந்த ஒரு ஆடு தான் அடைஞ்சிருக்கு பாருங்கள். பக்கத்தில் ஒரு குட்டி, அது கெடா குட்டி நிற்கிறது தலையில் வெள்ளை, அது பொறி கலர் குட்டி ஒன்று. இது மொத்தம் 3மே இந்த ஆடு போட்டது. இந்த ஆடு ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த குட்டி இங்கே அடைஞ்சிருக்கும். இப்போ ஒரு ஆடு குட்டி போடுறதுக்காக கத்திக்கிட்டு இருக்கு. 3வது ஈத்து குட்டி போடுது. அதுக்காக அந்த ஆடு கத்திக்கிட்டு இருக்கு. நம்ம சும்மா சரி நம்மக்கிட்ட இருக்கிற ஆடும் போடலாமே, எல்லாம் ஆடு வீடியோ போட்டுட்ருக்காங்களே, ஆடு மாடு வீடியோ போட்டுட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆடு இப்போ சனையாக இருக்குது. இந்த 2 ஆடும். அந்த ஆடு குட்டி போட்டுருச்சு. இந்த ஆடு குட்டி போட்டது வந்து கரெக்டாக 1 மாதம் 1.5 மாதம் ஆச்சுனாவே திரும்ப அடுத்த போகிறதுக்கு சனையாக ஆகிக்கும். இது வந்து சில்லக்காதுன்னு சொல்லுவாங்க இந்த ஆடு. இது வந்து இந்த ஆட்டோட புள்ள. இது 3மே இந்த ஆட்டோட புள்ள தான். 3 இல்லை, இந்த ஆட்டோட புள்ள தான் பாருங்கள். இது இந்த ஆட்டோடைய புல்லை தான் இப்போ குட்டி போட்டுட்ருக்கிறது. நல்லபடியாக குட்டி போட்டு முடிச்சிருச்சு. ஒரு குட்டி தான் போட்டிருக்கு, தெரியுதுங்களா? குட்டி ஒரு குட்டி தான் போட்டிருக்கு. இது இந்த குட்டி வந்து 2வது பவன் குட்டி போட்டிருக்கு. இந்த ஆடு 2வது ஈத்து. என்ன குட்டி போட்டிருக்குன்னா பிரிவு குட்டி போட்டிருக்கு. கெடேரி குட்டி, கொரா குட்டின்னு சொல்லுவாங்க. குட்டி அழகாக நல்ல மான் கலரில் அழகாக இருக்குது. உங்கள்கிட்ட சரி நம்மக்கிட்ட இருக்கிறதையும் வீடியோ போடலாமேங்கிறதுக்காக வீடியோ போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், தேங்க்யூ. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.